மனிதன் இறந்த பிறகு அந்த உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு மனிதன் இறந்து போன பிறகு அந்த உடலில் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் எல்லாரும் அழுகி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடந்து அந்த நிலைக்கு வந்திருக்கும் அது தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். உடம்புலேருந்து உயிர் பிரிஞ்ச உடனே இயற்கையை உடலையும் சேர்த்து எடுத்து கொண்டு போகிறது கிடையாது. அந்த உடல் படிப்படியாக அழுகி மக்கி மண்ணோடு மண்ணாக போகுது. அதுவும் குறிப்பாக சொல்லியாகணும், இயற்கையான முறையில் அடக்கம் செய்கிறவங்களுக்கு மட்டும். அதில் ஃபஸ்ட்டு என்ன நடக்கும்னா, இதய துடிப்பு நின்ன பிறகு உடம்பு குளிர்ந்த நிலைக்கு போயிடும். இதை இங்கிலீஷில் அல்கார்மாட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்போட வெப்பநிலை 1.5 ஃபாரன்ஹீட் ஆகி 1 மணி நேரம் கழித்து தான் ரூம் டெம்பரேச்சருக்கு வரும். இந்த நேரத்தில் ரத்தத்தில் இருக்கிற CO2 சேர்ந்து அமிலத்தன்மையை அதிகப்படுத்துது. இதனால் திசுக்கள் வெடித்து அதன் என்சைம்களை வெளியிட்டு அவற்றை தன்னைத்தானே விழுங்க செய்யுது. அதில் 2வது நிலையாக மனிதன் இறந்தவுடன் முழு உடம்பு நிறமாற்றம் அடையுது. ஒரு மாதிரி வெளி நிறமாக மாறிடும். அந்த நேரம் இரத்த அணுக்கள் கனமாகிறதுனால அதெல்லாம் தரையின் பக்கமாக ஈர்க்கப்படுது. அதாவது புவியீர்ப்பு விசைனால் அப்படி நடக்குது. அதனால் உடம்போட பின்பகுதியில் ஊதா புள்ளிகளும் படைகளும் ஏற்படுது. இதை லிவர் மார்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு தான் டாக்டர்ஸ்லாம் கூட எப்போ உயிர் போச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. அதுபோலவே இறந்த உடம்பு இறுக்கமாகவும் அசைக்க முடியாமல் கஷ்டமாகவும் இருக்கும். இந்த நிலையை ரீகர் மார்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செயல் இறந்து 3லேருந்து 4 மணி நேரம் கழித்து நடக்குது. 12 மணி நேரத்தில் அதோட உச்சத்தையும் அப்புறம் 48 மணி நேரத்தில் செயலிழந்தும் போயிடும். இந்த ரீகர் மார்டி செயலுக்கு முக்கியமான காரணமே கால்சியம் தான். அது எப்படின்னு பார்த்தா, தசைகளை சுற்றி இருக்கிற மென்படலங்களில் உள்ள பம்ப் இறந்த பின்னாடி செயலிழந்த கால்சியத்தை அதிக அளவில் பாய வைக்குது. இதனால தான் உடம்புல உள்ள தசைகள் எல்லாம் இறுகி போய் இருக்கும். அதுபோல் இந்த ரீகர் மார்டி செயல் மெதுவாகவும் படிப்படியாகவும் தான் நடக்குது. அது முடிவடையும் போது உடம்பு தன்னைத்தானே அழிச்சிக்க தயாராகிடும். அது எப்படின்னா, கணையை அதுக்குள்ளே இருக்கிற என்சைம்களை வெளியேற்றி உடம்பு தன்னைத்தானே அழிச்சிக்க உதவுது. இந்த செயலையெல்லாம் வேகப்படுத்துகிற விதமாக தான் பாக்டீரியாவும் நுண்கிருமிகளும் செயல்படுது. உடம்பு தன்னைத்தானே அழிச்சிக்க தயாராகும் போது வயிற்றுக்கு கீழே உள்ள உடம்பு பச்சை நிறமாக மாறி இருக்கும். ஆனாலும் கூட சில உடல்கள் இந்த நிலைக்கு பதிலாக மெழுகால மூடப்படுது. அது எப்படின்னா, உடம்பு குளிர்ந்த மண் இல்லைனா குளிர்ந்த நீரை தொடர்பில் இருக்கும்போது பாக்டீரியாலாம் சேர்ந்து ஒரு மெழுகு மாதிரி கொழுப்பு போன்ற பொருளை உருவாக்குது. இதனால் இந்த படலம் உள்ளே இருக்கிற உறுப்புகளுக்கு பாதுகாப்பாக இருக்குது.